வெல்கம் டு மதுராஸ் கிச்சன். இன்னைக்கு நாம் 2 ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்னை வச்சு பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. அதில் ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கலாம். ஸ்வீட் கார்னை உதுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். அது பாயில் ஆகி வரும்போது ஸ்வீட் கார்னை போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ் விடலாம். அப்புறம் ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கலாம். அப்புறம் அதில் சால்ட்டு, பெப்பர், கொஞ்சமாக பட்டர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான ஸ்வீட் கார்ன் ரெடி. கடலை மாவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு 1 கப், கேப்சிகம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் அது கொஞ்சம், கேரட் துருவுனது, அது எல்லாத்தையும் பவுலில் எடுத்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சத்தூள், சால்ட், தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக அரிஞ்ச கருவேப்பிலை மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆம்லெட் மாதிரி ஊற்றிக்கலாம். சுவையான கடலை மாவு ஆம்லெட் ரெடி.